ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டயர் இப்போ பஞ்சர் ஆயிடுச்சு. அந்த பஞ்சரை எப்படி போடுறத நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம வெளியில் போய் பண்ணால் நமக்கு ரேட்டு ஒரு 50 ரூபா 100 ரூபா வாங்குவாங்க. நம்மள்ட்ட கிட்டேருந்து நம்மளே பண்ணிக்கலாம். இப்போ நம்ம டயரில் ஸ்க்ரூ குத்தி இருக்குது. அது முதல்ல ஸ்க்ரூவை கரெக்டாக கழட்டுறோம். யார் கீழே போடான்னு தெரில. எங்கள் அத்தை பசங்க விட்டு போய்ட்டு இங்கேயே கீழே ஓட்டி பஞ்சர் ஆகிட்டானுங்க. ஒரு ஸ்க்ரூ கழட்டின பிறகு அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றி செக் பண்ணுறோம். கரெக்டாக அந்த இடத்த கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்ம கிட்டு வாங்கி வச்சுருக்கோம். அந்த கிட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஹோல்ஸு கொஞ்சம் க்ரிப் கிடைக்கிறதுக்காக உள்ளே கொஞ்சம் பஞ்சு லைட்டாக பஞ்சரான இடத்துலையும் நம்ம ஊசி போட்டு ஹோல்ஸ் கொஞ்சம் க்ரிப் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அந்த கிட்டில் ஒரு சொல்யூஷன் அது போக அந்த பஞ்சர் கிட் இருக்கும். அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பஞ்சர் போன இடத்துல உள்ளே நம்ம இன்செர்ட் பண்ணால் பஞ்சர் நின்றும். இது ஒரு பர்மனெண்ட் சொல்யூஷன் இல்லை, இது ஒரு டெம்பரவரி தான். அது ஏன்னா இப்போ லாங் ட்ரைவ் போகிறோம், டக்குன்னு பஞ்சர் ஆகிட்டே இருக்குது. அப்போ நம்ம எங்கேயும் பெட்ரோல் பங்க் அங்கேயும் போய்ட்டு ஏர் தொலைவிட்டு இருக்கிற வேலைலாம் இல்லை. இதாக இருந்தாலும் சொல்யூஷன் அடித்து நம்ம பாட்டுக்கு போயிட்டுருக்கலாம். ஆனால் பர்மனெண்ட் சொல்யூஷனாக டயரை கழட்டிட்டு உள்ளே ஒரு பஞ்சர் போடுவாங்க. அது ப்ராப்பரான பஞ்சர்காரங்களாம் போடுவாங்க. அவங்கள்ட்ட கூட நம்ம பண்ணிக்கலாம். இது டெம்பரவரி சொல்யூஷனுக்காக நம்ம பண்ணுறோம். அப்போ ஏர் வண்டியில் வந்துகிட்டே இருக்குது. நம்ம முதல்ல அந்த சொல்யூஷனை அந்த பஞ்சர் கிட்டில் போட்டு நல்லா தடவிக்கிறோம். ஏன்னா அது கொஞ்சம் மந்த்ஸ் லைட்டாக இருந்தாலும் ஏர் லீக் ஆகும். ஏன்னா நம்ம 30 ப்ரெஷர் பார்க்க 35 ப்ரெஷர் வைக்கிறோம். அதனால் கொஞ்சம் வரக்கூடாதனால அந்த க்ரிப்புக்காக இப்படி பண்ணுறோம். பஞ்சர் கிட்டு போனதுக்கப்புறம் உள்ளே இன்செர்ட் பண்ணிட்டு நல்லா உள்ளே அழுத்தி விட்டு டக்குன்னு அதை வெளியில் எடுத்தோம்னா அந்த பஞ்சர் கிட்டு உள்ளே இருந்துக்கும். உள்ளே அது இருந்ததுக்கப்புறம் திருப்பி பஞ்சர் ஆகாது. அந்த இடத்துல ஹேர் லீக் ஆக வாய்ப்பு இல்லை. நம்ம எடுத்துட்டோம் லைட்டாக. அதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும் பஞ்சர் ஆன இடத்துல. சரி, நம்ம லீக் ஆகுதோ இல்லையான்னு நம்ம தண்ணி ஊற்றி செக் பண்ணிக்கலாம் லைட்டாக. நான் சும்மா நம்மளோட வெரிஃபிகேஷனுக்காக செக் பண்ணிக்கிறோம். பஞ்சர் எதுவும் ஆகலை, லீக் ஆகலை. அது அப்படியே ஒன்று பிளேடு இருந்தால் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். இது அப்படியே விட்டால் கூட நம்ம ரன்னிங்கில் அது சரியாக போயிடும். ப்ளீஸ் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.